ஹரே கிருஷ்ணா. இந்த செஷனுக்கு வந்திருக்கிற கிருஷ்ண பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். பிரேயர் சொல்லி நம்ம இந்த செஷனை ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுரும் மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. नमो विष्णुपदाय कृष्णप्रसाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्यतादे सतारिणे. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमस्तुते. सप्तकांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे हरे. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. प्रभु शेयर பண்றீங்களா? அத்தியாயம் 16 தெய்வ அசுர சம்பத் விபாக யோகா, தெய்வீக மற்றும் அரக்க இயல்புகள். இந்த சாப்டர்ல பகவான் இந்த 2 விதமான இயல்புகளை பற்றி பேச போகிறார் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. சோ இந்த செஷனுக்கு ஜாயின் பண்ணிருக்கிற பக்தர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜீஸ், ஹரே கிருஷ்ணா பிரபுஜீஸ். ஹரே கிருஷ்ண பிரபு. हरे कृष्ण प्रभु. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் மேங்களூருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்துவிட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. மாதாஜி படிங்க, அந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் சொல்லிட்டு படிங்க மாதாஜி. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரபிரம்மணே நமः. ஸ்ரீமத் பகவத் கீதா அத ஷோடசோऽध्यायः. दैवासुर संबत् विवाह योगः. श्री भगवानुवाच अभयं सत्त्व संशुद्धिर् ज्ञान योग व्यवस्थितिः. दानं दमश्च यज्ञश्च स्वात्याजस्तप आर्जवम्. படிங்க மாதாஜி, ஃபுல்லா படிச்சுங்க. अहिंसा सत्यमक्रोधः त्यागात् शान्तिरभै शुभ्नं. तया भूते श्लभोत्पत्वं मार्दवं ह्रीरसाबलं. तेजस्समातृति सौसम् अत्रोह नादिमानिताः भवन्ति संपदं देवी अभिजातस्य भारत. हरे कृष्ण. புருஷோத்தமரான முழு முதற் கடவுள் கூறினார். சோ இந்த 3 ஸ்லோகங்களும் எதை நமக்கு சொல்கிறது அப்படின்னா, தெய்வீகமான குணங்கள் எவை எவை அப்படின்னு இங்க பகவான் நமக்கு சொல்றார். 3 ஸ்லோகங்கள்ல தெய்வீகமான குணங்களை பற்றி சொல்கிறார். சோ இப்ப தெய்வீகமானவர்கள் யார், அதாவது அசுரர்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல எல்லாம் சத்திய யுகம் அந்த மாதிரி யுகங்கள்ல எல்லாம்
பக்தர்கள், அதாவது பகவான் மேல நம்பிக்கை இருக்கிறவர்கள், அவர்கள் எல்லாம் ஒரு இடத்துல வாழ்ந்தாங்க. பகவான் மேல நம்பிக்கை இல்லாமல் அசுர குணத்திலே நிலைத்திருந்தவர்கள் எல்லாம் வேறொரு இடத்துல வாழ்ந்தாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்களே பாருங்க, ராவணன் எங்க இருந்தா, ஸ்ரீராமர் எங்கிருந்தார் அப்படின்னு வேற வேற இடத்துல இருந்தாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்புறமா அடுத்து வந்த யுகங்கள்ல வந்து 2 பேரும் பக்கத்துல பக்கத்துல வந்துட்டாங்க. பாண்டவர்களை எடுத்துக்கோங்க, கௌரவர்களை எடுத்துக்கோங்க, ஒரே ஃபேமிலிக்குள்ள வந்துட்டாங்க இல்லைங்களா? சோ தெய்வீகமானவர்களும் அசுரர்களும் ஒரே ஃபேமிலியில வந்து குரு டைனாசிட்டிலேயே வந்து பிறந்துட்டாங்க. இப்ப அவங்க எல்லாம் எப்படி எங்க இருக்காங்க அப்படின்னா, எங்கேயும் இல்லை, நமக்குள்ளேயே இருக்காங்க. சோ ஒரே உடலுக்குள்ளேயே நமக்குள்ளேயே தெய்வீக குணங்களும் இருக்கிறது, அசுர குணங்களும் இருக்கிறது. சோ ரொம்ப தொலைவுல இருந்தாங்க, அப்புறம் வேற வேற ஃபேமிலியில இருந்தாங்க, அப்புறம் ஒரே ஃபேமிலிக்குள்ள வந்தாங்க, இப்ப ஒரே மனுஷனுக்குள்ளேயே வந்துட்டாங்க. சோ அசுரர்கள் அப்படிங்கிறதா கண்ணெல்லாம் இவ்வளவு பெருசா 2 கொம்பு வச்சுட்டு அப்படி கிடையாது. அசுரர்கள் அசுர குணங்கள், அந்த குணங்கள் எல்லாம் நம்ம கிட்ட இருக்கு. நம்ம கிட்ட என்ன 2 கொம்பு தான் இல்ல. சோ அத பத்தி பகவான் அடுத்து வரப்போற ஸ்லோகங்கள்ல சொல்றார். இப்போ தெய்வீகமான குணங்கள் என்னென்ன அப்படின்னு இதுல பகவான் வந்து சொல்றார். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அச்சமின்மை, தனது நிலையை தூய்மைப்படுத்துதல், ஆன்மீக ஞான விருத்தி செய்து கொள்ளுதல், தானம், சுய கட்டுப்பாடு, யாகம் செய்தல், வேதங்களை கற்றல், தவம், எளிமை, அகிம்சை, வாய்மை, கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை, துறவு, சாந்தி, குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, எல்லா உயிர்களின் மீதும் கருணை, பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை, கண்ணியம், வெட்கம், மன உறுதி, வீரம், மன்னிக்கும் தன்மை, தைரியம், தூய்மை, பொறாமையின்மை, மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல் ஆகியவை தெய்வீக குணங்கள். பரதனின் மைந்தனே, தெய்வீக இயல்புடைய உன்னதமான மனிதரை சார்ந்தவை. இந்த குணங்கள் எல்லாம் லிஸ்ட் போட்டு இது எல்லாம் தெய்வீகமான மனிதர்களை சார்ந்தவை அப்படின்னு பகவான் இந்த 3 ஸ்லோகங்களையும் சொல்லியிருக்கிறார். அப்போ இந்த 3 குணங்களையும் தேவ பிரகிருதி, அதாவது இந்த 3 குணங்களையும் வந்து நாம் விருத்தி செய்து கொள்ள வேண்டும். விருத்தி செய்து கொண்டு சத்துவ குணத்திலேயே நாம் நிலைத்து இருக்க வேண்டும். அந்த மாதிரி சத்துவ குணத்தில் நிலைத்து இருந்தால் மட்டும்தான் நாம் வந்து விடுதலை பாதையில் முன்னேறி செல்ல முடியும். இல்ல இந்த குணங்கள் எல்லாம் இல்ல, அசுர குணங்கள் தான் தலை தூக்கி இருக்கிறது அப்படின்னா அவங்களுக்கு இந்த பௌதிக வாழ்க்கையில் இருந்து விடுதலை அப்படிங்கிறது சாத்தியம் இல்லை அப்படின்னு இங்க வந்து பகவான் இங்க வந்து சொல்றார். இங்க வந்து ஒன்னொன்னா பார்க்கலாம். சில முக்கியமான விஷயங்கள் இதுல வந்து நிறைய சொல்லியிருக்கிறார் பகவான். அது எல்லாமே ரொம்ப சிம்பிளா தான் இருக்கும். ஏதாவது கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருக்கிறத மட்டும் நான் சொல்றேன். அச்சமின்மை அப்படின்னா இந்த குணம் வந்து யாருக்கு இருக்கணும் அப்படின்னா எல்லாத்துக்குமே இருக்கணும். எப்படியா இருக்கு, ஒரு துறவிகளுக்கு, பிரம்மச்சாரிகளுக்கு, அப்புறம் வந்து இல்லறத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு எல்லாருக்குமே அச்சமின்மை அப்படிங்கிறது முக்கியம்தான். ஆனா ரொம்ப முக்கியம் யாருக்கு அப்படின்னா துறவிகளுக்கு. அந்த துறவிகள் வந்து எல்லாவற்றையும் துறந்து விட்டு ஒரு காட்டுக்கு போய் தவம் செய்வதற்காக உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்போ அவங்க என்ன நினைச்சுக்க கூடாது, நம்ம ஃபேமிலி எல்லாம் விட்டுட்டு வந்துட்டோம், எனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா யார் இருக்கா என்ன பாத்துக்கிறதுக்கு அப்படிங்கிற அந்த பயம் வரக்கூடாது. என்ன இருந்தாலும் நம்ம மனசிலே இருக்கிற பரமாத்மா நம்மை காப்பார் அப்படிங்கிற அந்த ரொம்ப திடமான நம்பிக்கையோடு அச்சம் இல்லாமல் இருக்க வேண்டும். அதுதான் அச்சமின்மை அப்படிங்கிறது. தன்னுடைய நிலையை தூய்மைப்படுத்துதல் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டா, நம்ம எந்த நிலைமையில் இருக்கோம், பிரம்மச்சாரியா இருக்கிறோமா, இல்ல சன்னியாசியா இருக்கிறோமா, இல்ல இல்லறவாசியா இருக்கிறோமா, அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு டூஸ் அண்ட் டு நாட்ஸ் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணணும். ஒரு இல்லறவாசிக்கும் தனியா இருக்கு, பிரம்மச்சாரிக்கும் தனியா இருக்கு. சோ நம்ம அந்த நிலைமையை வந்து நாம் தூய்மைப்படுத்தி கொள்ள வேண்டும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ சன்னியாசிகள் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பெண்ணோடு தனியான இடத்தில் நின்று பேசக்கூடாது. அவங்களுக்கு தனியா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. சோ ஒரு பெண்மணியோடு தனியாக ஒரு இடத்துல நின்று பேசக்கூடாது, அவர்களை நேருக்கு நேராக பார்க்க கூடாது, அப்படி எல்லாம் நிறைய கட்டுப்பாடுகள் அவர்களுக்கு இருக்கிறது. சோ அந்த எல்லாம் வந்து அவங்க வந்து ஃபாலோ பண்ணணும்.
சோ இதுதான் வந்து தன்னுடைய நிலையை வந்து தூய்மைப்படுத்திக் கொள்ளுதல் அப்படிங்கிறது. நம்ம சைத்தன்ய மகாபிரபு நகர்வலம் வரும்போது எல்லா பக்தர்களும் அவரிடம் வந்து ஆசி பெறுவதற்காக வருவார்கள். சோ அது அப்ப வந்து பெண்களும் கூட வந்து அவரிடம் ஆசி பெறுவதற்காக வருவார்கள். ஆனா அவர் ஒரு நாளும் பெண்களை தன்னுடைய அருகாமையில் வந்து அனுமதித்ததே கிடையாது. அவங்க ரொம்ப தூரத்துல நின்னுதான் அவரை வந்து தரிசிக்க முடியுமே தவிர பக்கத்துல வந்து அவரை வந்து தரிசனம் பண்ணவோ அவர்கிட்ட வந்து ஆசி வாங்கவோ வந்து அவர் ஒரு நாளும் அனுமதித்தது கிடையாது. சோ அந்த மாதிரிதான் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி இதனுடைய நிலைமையை வந்து தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது இருக்கு. சோ இப்ப அடுத்தது எடுத்துக்கோங்க, ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல். ஆன்மீக ஞானத்தை யாரெல்லாம் எல்லாருமே தான் விருத்தி செய்து கொள்ளணும். சன்னியாசிகளாக இருக்கட்டும், இல்லறவாசிகளாக இருக்கட்டும், பிரம்மச்சாரிகளாக இருக்கட்டும், 3 பேருக்குமே தான் பொருந்தும். ஆனா ரொம்ப முக்கியமா யாருக்கு இது அப்படின்னு கேட்டா பிரம்மச்சாரிகளுக்கு. அவங்க வந்து 25 வயது வரைக்கும் அவர்கள் வந்து வேதாந்த கல்வியை வந்து ரொம்ப கீனா வந்து அவங்க வந்து கற்றுக்கொள்ள வேண்டும். அதுக்குதான் வந்து அவங்க வந்து ரொம்ப முக்கியத்துவம் தர வேண்டும். ஞானத்தை விருத்தி செய்து கொள்ள வேண்டும் 25 வயசு வரைக்கும். அடுத்தது சொல்றாங்க என்ன, தானம். தானம் அப்படிங்கிறது இல்லறவாசிகளுக்கே உரியது. பிரம்மச்சாரி தானம் பண்ண முடியுமா? ஜாஸ்தி முடியாது. அப்புறம் சன்னியாசிகள் முடியுமா? முடியாது. அப்ப தானம் அப்படிங்கிறது இல்லறவாசிகளுக்கு ஏற்படுத்தப்பட்டது. அவர்கள் தங்களுடைய சம்பாதியத்தை சரி பாதியாக பிரித்து பாதியை வந்து தன்னுடைய குடும்பத்திற்கும் பாதியை வந்து தெய்வ காரியங்களுக்காகவும் வந்து பயன்படுத்த வேண்டும். சுய கட்டுப்பாடு. சோ தன்னை வந்து தன்னுடைய புலன்களை வந்து தன்னுடைய கட்டுக்குள்ளே வந்து வைத்திருக்க வேண்டும். யாகம் செய்தல் அப்படின்னா இந்த காலத்துல யாகம் செய்ய முடியாது, பொருட்செலவு நிறைய ஆகும், அதுக்கெல்லாம் நம்மளுக்கு சக்தி கிடையாது. யாகம் எல்லாம் எப்ப செஞ்சாங்க அப்படின்னா அந்த முன்னாடி இருக்கிற யுகங்கள்ல வந்து செஞ்சாங்க இல்லைங்களா? யாகம் வந்து திரேதாயுகத்துல செஞ்சாங்க. சோ அந்த மாதிரி நம்மளால இப்ப செய்ய முடியாது. நமக்கு இந்த கலியுகத்துக்கு சொல்லப்பட்டிருக்கிறது ஜபயக்னம் தான். சோ ஜபம் பண்ண பகவானுடைய நாமாக்களை வந்து நம்ம வந்து ஜபம் பண்ணும்போது அது யாகத்திற்கு சமமாகிறது. சோ வேதங்களை கற்றல் கூட நம்மளால முடியாது. நமக்கு 4 வேதங்களை கற்று அதை வந்து ஞானத்தை விருத்தி செய்து கொள்ள முடியுமா அப்படின்னா முடியாது. அப்ப என்ன பண்றது நம்ம அப்படின்னா அதுக்காக தான் அதை எளிமைப்படுத்தி அதனுடைய சாரமாக பகவத்கீதையும் ஸ்ரீமத் பாகவதமும் பகவான் கொடுத்திருக்கிறார். சோ அதை வந்து ஒரு ஒரு டிசிப்ளின் சக்சஷன்ல வர்ற ஒரு குறிப்பிட்டிலிருந்து நம்ம வந்து கற்று தெரிந்து கொள்ள வேண்டும். தவம், எளிமை, அகிம்சை அப்படிங்கிறது ஒரு உயிரை கொல்றது மட்டும் வந்து இது கிடையாது. கொல்லாமல் இருப்பது மட்டும் அகிம்சை கிடையாது. அடுத்தவர்கள் வந்து மனம் நோக பேசாமல் இருப்பது கூட அகிம்சை தான். சோ நம்முடைய நாவை திருப்திப்படுத்துவதற்காக ஒரு உயிரை கொன்று நம்ம வந்து சாப்பிடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தப்பான காரியம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கோழிக்கு வந்து ஒரு வருஷம் அதனுடைய லைஃப் ஸ்பேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதை 6 மாசத்திலேயே ஒருத்தங்க வந்து அதை வந்து கொன்னு சாப்பிட்டுட்டாங்க அப்படின்னா அது வந்து அது ஒரு வருஷம் அது வாழ்ந்திருந்தா அதுக்கு வந்து அடுத்தது மனித பிறவி கிடைத்திருக்க கூடும் அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. 6 மாசத்திலேயே அதை கொண்டு சாப்பிட்டுறாங்க. அப்ப இன்னொரு 6 மாசம் மனித பிறவியாக வேண்டிய கோழியை கொன்னதுனால அது இன்னொரு 6 மாசம் கோழியாக வாழ்ந்து அதுக்கப்புறம்தான் அது வந்து மனித பிறவி எடுக்க முடியும். அப்போ அதனுடைய பரிணாம வளர்ச்சியை நாம் தடுக்கிறோம். அந்த பாவம் நம்மையே வந்து சேரும். அதனால உயிர்களை கொன்று அதை நம்முடைய புலன் திருப்திக்காக சாப்பிடக்கூடாது. வாய்மை அப்படின்னா பொய் சொல்லாது இருத்தல். நம்முடைய சுயநலத்திற்காக பொய் சொல்லாமல் இருக்க வேண்டும். கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை. கோபம் அப்படிங்கிறது எதுல கொண்டு போய் முடியும் அப்படின்னு நம்மளுக்கு நரகத்தின் ஒரு வாசல் இது வந்து. சோ இந்த கோபம் வந்து நம்மை வந்து அழிவு பாதைக்கு அழைத்து செல்லுகிறது. சோ அதனால கோபத்திலிருந்து விடுபட வேண்டும். துறவு அப்படின்னா நம்ம 50 வயதுக்கு மேல 25 வயசு வரைக்கும் கல்வி கற்கிறோம், பிரம்மச்சாரியாக இருக்கணும். அடுத்த 25 வயசு வரைக்கும் 50 வயசு வரைக்கும் இல்லறவாசியாக இருக்கணும். அடுத்த 25 வருஷத்துக்கு 75 வயசு வரைக்கும் இந்த இல்லறத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பற்றுகளை எல்லாம் குறைத்து கொண்டு நம்ம வந்து ஆன்மீகத்திலே வந்து நாட்டத்தை நம்ம வந்து ஜாஸ்தி பண்ணிக்கணும். அதுக்கு அடுத்த 25 வருஷம் பிரபு பேக்ரவுண்ட் நாய்ஸ் வருது. மியூட் பண்ணிட்டேன் மாதாஜி. தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா.
அடுத்த கடைசி 25 வருஷம் வந்து சுத்தமா வந்து ஃபேமிலியை விட்டு விலகி முதல்ல எல்லாம் வந்து காட்டுக்கு போயிடுவாங்க. ராஜாக்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் காட்டுக்கு போய் பகவானுடைய சிந்தனையிலே இருந்து அவர்கள் வந்து உயிர் திறப்பார்கள். ஆனா இப்ப வந்து நம்மளுக்கு அது சாத்தியம் இல்லை. அதனால நம்ம வந்து இந்த பக்தி தொண்டு எல்லாம் செய்யலாம். நம்ம வந்து பக்தி தொண்டு செய்து பகவானுக்கு சர்வீஸ் எல்லாம் நம்ம பண்ணி பகவானுடைய ஸ்மரணையிலேயே நாம ஸ்மரணையிலேயே நம்ம இருக்கலாம். சோ அடுத்தது வந்து சாந்தினா அமைதியான குணம். குற்றம் காண்பதில் விருப்பமின்மை. அடுத்தவங்களை வந்து குற்றம் சொல்லவே கூடாது. சோ நம்மளே வந்து நிறைய நம்ம முதுகுல இருக்கிற அழுக்கு நம்மளுக்கு தெரியாது. அப்போ நம்ம மேல இருக்கிற தப்பு நம்மளுக்கு தெரியாம இருக்கும்போது நம்ம அடுத்தவங்களை எப்படி வந்து குற்றம் சொல்லக்கூடாது. அப்படி குற்றம் சொன்னா அந்த பாவத்துல பாதி பாவம் நமக்கு வந்துடும். இப்ப நிறைய பொலிட்டீஷியன்ஸ் எல்லாம் வந்து என்னென்னமோ பண்றாங்க. அத வந்து நம்ம வந்து சபிச்சோம் அப்படின்னு வச்சுக்கோ, எப்படி எல்லாம் பண்றாங்களே, இது இது தர்மமா அப்படின்னு நம்ம வந்து பேசுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி பேசக்கூடாதான். அப்படி பேசினா அவங்க செஞ்ச பாவத்துல பாதி பாவத்தை நம்ம வாங்கிக்கிறோமா? சோ அதனால அடுத்தவர்களை வந்து குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, விரும்பக்கூடாது. எல்லா உயிர்களின் மீதும் கருணையோடு இருக்க வேண்டும். எல்லா உயிர்களுக்குள்ளும் பகவான் பரமாத்மாவாக இருக்கிறார் அப்படின்னு எல்லா உயிரிலையும் பரமாத்மாவை காண வேண்டும். பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை. நமக்கு இன்னைக்கு நாளைக்கு அப்புறம் நான் என்னுடைய பேரனுக்கு என்னுடைய கொள்ளு பேரனுக்கு அப்படின்னு 7 தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவ்வளவு பேராசை நம்மளுக்கு தேவையில்லை. ஏன்னா நம்ம இறக்கும் போது ஒரு குண்டுமணியை கூட நம்ம வந்து எடுத்துட்டு போறது கிடையாது. ஊசி முனையில கூட நம்ம சம்பாதிச்சிருந்து நம்ம எதுவுமே எடுத்துட்டு போறது கிடையாது. கண்ணியமாக நடந்து கொள்ள வேண்டும். வெட்கம், மன உறுதி, வீரம், மன்னிக்கும் தன்மை, இதெல்லாம் உங்களுக்கு எல்லாமே தெரியும். சோ இந்த குணங்கள் தான் பகவான் என்ன சொல்றார் அப்படின்னா தெய்வீகமான குணங்கள். ஒரு மனிதன் தெய்வீகமானவனா இல்லையா அப்படின்னா இந்த குணங்கள் எல்லாம் அவனுக்கு இருந்துச்சு அப்படின்னா அவர் வந்து தெய்வீகமான குணங்களை உடையவர் அப்படின்னு சொல்லப்படுகிறார். அடுத்தது பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. அலஜி பிரபு. ஹரே கிருஷ்ணா. Yes, Mataji, 1 minute. இந்த ஸ்லைடு இருக்குல்ல பிரபு, அங்க போய் கிளிக் பண்ணா கூட அடுத்தது வரும். எங்க மாதாஜி? அந்த சைடுல நிறைய குட்டி குட்டியா ஸ்லைடு வருது இல்லையா? அங்க போயிட்டு நீங்க நம்ம எந்த ஸ்லைட்ல நம்ம இருந்தோமோ அந்த ஸ்லைட் மேல வச்சு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தது நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்துடும். ஓகே ஓகே. பிரபு நம்ம இது பார்த்துட்டோமா? இந்த ஸ்லைட் மேல வச்சு கிளிக் பண்ணிட்டு அப்புறம் நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்துடும். இப்ப வந்துருச்சு. நீங்க ஃபுல் ஸ்கிரீன் பண்ணிக்கோங்க. ஓகே. 4 பிரபு. மாதாஜி படிங்க. மாதாஜி இருக்கீங்களா? நான் படிச்சிரவா? தம்போதர்போபிமானச்ச क्रोधः पारुष्यमेव च अज्ञानं चाभिजातस्य पार्थ संबतमासुरीम्. हरे कृष्ण माताजी. பிதாவின் மைந்தனே, தற்பெருமை, அகந்தை, வீண் அபிமானம், கோபம், கொடூரம், அறியாமை, இவையெல்லாம் அசுர இயல்புடையவர்களுடைய குணங்கள் அப்படின்னு இங்க வந்து பகவான் சொல்றாரு. சோ ஃபர்ஸ்ட் 3 ஸ்லோகம் தெய்வீக இயல்புகளை பத்தி சொன்னார். இப்ப வந்து அசுர இயல்புகள் என்னென்ன அப்படின்னு சொல்றார். பிதாவின் மகனே, அதாவது அர்ஜுனனை பார்த்து கூப்பிடுறாரு. தற்பெருமை, தன்கிட்ட அந்த வந்து பெருமையெல்லாம் கிடையாது, தனக்கு அந்த தகுதியே இல்லைன்னா கூட சில பேர் தம்பட்டை அடிச்சுப்பாங்க இல்லைங்களா, வீண் பெருமை. சோ அது நமக்கு இருக்கு கூடவே. வீண் அபிமானம். சோ நம்ம வந்து ஒரு இல்யூஷன்ல இருக்கிறதுனால என்னால எல்லாம் முடியும் அப்படின்னு ஒரு
பெருசா நம்மள நினைச்சுக்கிறோம். கோபம் அது நம்மளுக்கு நிறைய மூக்கு மேல வரும். சோ கொடூரம். சோ எப்ப வந்து நம்ம அடுத்த உயிரை கொன்று சாப்பிடுகிறோமோ அப்பவே நம்முடைய கருணை எல்லாம் நம்மை விட்டு நீங்கி விடுகிறது. அப்ப நம்ம கொடூரமானவர்களாக மாறி விடுகிறோம். அறியாமை, சோ இக்னரன்ஸ்ல இருக்கிறோம். சோ இது எல்லாமே வந்து அசுர இயல்பு உடையது. அசுர இயல்பு உடையவர்களுக்கு இருக்கக்கூடிய குணங்கள் அப்படின்னு வந்து பகவான் வந்து சொல்கிறார். அப்போ இப்ப பிரகலாத மகாராஜர் எடுத்துக்கோங்க, இரண்யகசிபு எடுத்துக்கோங்க. அப்பா என்ன சொன்னார்? நாராயணரை கும்பிடக்கூடாது, நீ என்னை மட்டுமே கும்பிடணும் அப்படின்னு எவ்வளவு அகந்தையோட சொன்னார் இல்லைங்களா? சோ நாராயணருடைய நாமத்தை சொல்லக்கூடாதுன்னு கோயில்களை எல்லாம் இழுத்து மூடிட்டார். சோ இரண்யகசிபுவே நமக, இரண்யகசிபுவே நமக அப்படின்னு சொன்னார். சோ அதுதான் வந்து அகந்தைன்னு சொல்றது. சரிங்களா? இதுதான் ஒரு அசுர குணம் அப்படின்னு நமக்கு தெரிய வருகிறது. दैवे संपत्ति मोक्षाय निबध्नाया सूरिमता मासु संपद दैवीम अभिजातोऽसि पांडवाम. हरे कृष्ण माताजी. தெய்வீக குணங்கள் எப்படிப்பட்டவை? முக்தியை தரக்கூடியவை. சோ நம்மள வந்து லிபரேஷனுக்கு கூட்டிட்டு போகும், ஆன்மீக பாதைக்கு கூட்டிட்டு போகும், விடுதலையை தரக்கூடியவை. இந்த பௌதீக வாழ்க்கையிலிருந்து இந்த கட்டுண்ட சோல்ஸுக்கு விடுதலை தரணும் அப்படின்னா தெய்வீக குணங்களை வந்து நாம விருத்தி செய்து கொள்ள வேண்டும். ஆனால் அசுர குணங்கள் நம்ம கிட்ட இருந்தா அந்த அசுர குணங்களுக்கு ஏற்ப நம்ம வந்து செயல்கள் செய்வோம், கர்மாக்கள் செய்வோம். அதனால பாவ புண்ணியங்களை நாம் தேடிக்கொள்வோம். அதனால மறுபடியும் பந்தப்பட்டு கர்ம பந்தனத்திலே மாட்டிக்கொண்டு மறுபடியும் பிறப்பு இறப்பு சக்கரத்திலே மாட்டிக்கொள்வோம். சோ மறுபடியும் பிறப்பு எடுப்போம், மறுபடியும் கர்மாக்கள் செய்வோம். சோ இந்த அசுர குணங்கள் நம்மை வந்து இந்த பௌதீக உலகோடு பந்தப்படுத்தக்கூடியவை. அதனால பாண்டுவின் மகனே, நீ கவலைப்படாதே, நீ வந்து தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கிறாய் அப்படின்னு பகவான் வந்து இங்க அர்ஜுனருக்கு வந்து சொல்கிறார். சோ ஒரு சத்திரியனுக்கு என்ன கடமை அப்படின்னு பார்த்தா எதிரிகளின் மீது அம்பெய்து அவர்களை கொல்லுவது. அதனால நீ தெய்வீக குணத்துலதான் பிறந்திருக்கிற. அப்படி நீ வந்து சத்திரியனா இருந்து அவர்களை எதிரிகளை கொல்லாவிட்டால் நீ வந்து அதர்மம் செய்தவனாகி விடுவாய். அதனால அர்ஜுனா, நீ வந்து தெய்வீக இயல்போட இருக்கிற, உன்னுடைய கடமை அவர்கள் மீது அம்பெய்து கொள்ள வேண்டியது. நீ உன்னோட கடமைய வந்து கரெக்டா செய்யி, நீ பயப்படாத அப்படின்னு சொல்றார். அடுத்தது பிரபு படி. देवभूत सर्गो लोकेऽस्मिन् दैव आसुर एव च दैवो विस्तरसः पुरोक्तो आसुरं पार्थ मे शृणु. हरे कृष्ण माताजी. ஆசுரம் பார்த்தமே ஸ்ருணு, ஸ்ருணு கேள். பிருத்தாவின் மைந்தனே, இவ்வுலகில் உள்ள படைக்கப்பட்ட உயிர்வாளிகளில் தெய்வீகமானவர்கள் அசுரர்கள் என இரு வகையினர் உள்ளனர். ஸோ நம்மள வந்து ரெண்டா பிரிச்சுட்டாங்க. இந்த உயிர்வாளிகள்லயே ரெண்டு விதமான மக்கள் இருக்கிறாங்க. ஒருத்தங்க வந்து தெய்வீகமானவர்கள், இன்னொருத்தங்க வந்து அசுரர்கள். தெய்வீக குணங்களை பற்றி ஏற்கனவே மிக விவரமாக உங்களுக்கு விளக்கியுள்ளேன். பகவான் வந்து விளக்கி சொல்லிட்டார் ஃபர்ஸ்ட் 3 ஸ்லோகத்துல. இனி அசுரர்களின் குணங்களை என்னிடமிருந்து கேட்பாயாக. சோ இந்த தெய்வீக குணங்கள்ல உடையவர்கள் அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னா, சாஸ்திரம் என்ன சொல்கிறது, ஆச்சாரியர்கள் என்ன சொல்கிறார்கள் அப்படிங்கிறத வந்து ஃபாலோ பண்ணி முறைப்படியான வாழ்க்கையை வாழ்பவர்கள். இந்த அசுரர்கள் அப்படிங்கிறவர்கள் தங்களுடைய மனம் போன போக்கிலே வந்து செயல்படுவார்கள். அப்படிதான் வந்து அவங்க வாழ்வாங்க. மனம் போன போக்கில தான் அவங்களுடைய வாழ்க்கை இருக்கும். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது படிங்க. படிங்க மாதாஜி. அன்மியூட் பண்ணுங்க மாதாஜி. கல்பனா மாதாஜி. प्रवृत्तिञ्च निवृत्तिञ्च जनान विदुसुरासुराः न सौसं नाभिचाचारो न सत्वं तेषु विद्यते. हरे कृष्ण माताजी. பிரவృத்திஞ்ச நிவృத்திஞ்ச, செய்யக்கூடியது செய்யக்கூடாது. சோ அசுரத்தன்மை உடையவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றும் என்ன செய்யக்கூடாது என்றும் அறிவதில்லை. இந்த பிக்சர்ல பாருங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு நமக்கு தெரியும். சோ அவர்களுக்கு இது செய்யக்கூடாது, இது தவறு அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது.
அவங்க வந்து தூய்மையாக இருக்க மாட்டார்கள். உள்ளும் புறமும் அழுக்கு. சோ அழுக்கு நிறைந்தவர்களாக இருப்பார்கள். குளிக்க மாட்டாங்க, பல்லு விளக்க மாட்டாங்க, நல்ல துணிகளை துவைத்த துணிகளை உடுத்திக் கொள்ள மாட்டார்கள். அந்த மாதிரி இருப்பாங்க. முறையான நடத்தை இருக்காது. அவர்களுடைய நடத்தையும் மோசமாக இருக்கும். வாய்மையும் பொய் பேசுவார்கள் வல்லவர்களாக இருப்பார்கள். வாய்மை வந்து எதிர்பார்க்க நம்மளால முடியாது. சோ அசுரத்தன்மை உடையவர்கள் புற தூய்மை இல்லாதவர்கள். நீராடுவது, பல் துலக்குவது, ஆடைகளை மாற்றுவது அப்படிங்கிறது இருக்காது. புற தூய்மையும் இருக்காது, அகத்தூய்மையும் இருக்காது. சோ நாமங்களை ஜபிக்க அவங்களால முடியுமா? இப்படிப்பட்டவர்கள் நாமங்களை ஜபிப்பார்களா? சோ அது மாதிரி இருக்க மாட்டார்கள். அதே மாதிரிதான் பெண்களுக்கும் கூட சுதந்திரம் மிகுந்து இருக்கக்கூடாது அப்படின்னு மனுஸ்ருதி சொல்கிறது. மனுஸ்ருதி அப்படின்னா என்ன? அவங்களை அடிமையா வச்சிருக்கணுமா அப்படின்னா அப்படி சொல்லல. பெண்கள் வந்து குழந்தை மாதிரி, அவர்கள் உணர்ச்சி வசப்படுவார்கள். சோ அந்த உணர்ச்சி வசப்படக்கூடிய குழந்தைகளை நாம் பாதுகாக்க வேண்டும். சோ சின்ன வயதுல கல்யாணத்துக்கு முன்னாடி அப்பா பாதுகாக்கணும், கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து மகன் பாதுகாக்கணும், சாரி ஹஸ்பண்ட் கணவர் பாதுகாக்கணும். அதுக்கப்புறம் வந்து வயசான காலத்திலே தன்னுடைய மகன் வந்து அவங்களை வந்து பாதுகாக்கணும். இப்படி அவர்கள் வந்து ஒருத்தருடைய பாதுகாப்பிலே இருக்க வேண்டியவர்கள் பெண்கள். சோ ஆனா இந்த கால கல்வி முறை அதற்கு எதிரானதாக இருக்கிறது. இந்த மாதிரி அசுர குணம் படைத்தவர்கள் எல்லாமே பெண்களுக்கு சப்போர்ட் பண்றதா சொல்லிக்கிட்டு பெண்களை வந்து தூண்டி விட்டு பெண்களுடைய சுதந்திரம் அப்படின்னு வந்து ஒண்ணு ஏற்படுத்தியிருக்காங்க. அவங்க என்னென்னலாம் செய்யறாங்களோ இவங்க அதே மாதிரி செய்யறாங்க. ஆனா இது வந்து நம்மை அழிவு பாதைக்குத்தான் கொண்டு போகும். பெண் ஆணுக்கு பெண் என்னைக்குமே சமமாக்க முடியாது. தங்களுடைய நிலையை அறிந்து கொண்டு அவர்கள் வந்து நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு வலியுறுத்துகிறது. ஹரே கிருஷ்ணா பிரபு. படிங்க மாதாஜி. அசத்யம் அப்ரதிஷ்டம் திஷ்டம் தே ஜகதாசுரனீஸ்வரம் அபரஸ்பர சம்போதம் கிமன்யத் காமஹைதுகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ அவர்கள் இவ்வுலகம் பொய்யென்றும் அஸ்திவாரம் இல்லாதது என்றும் கட்டுப்படுத்தும் கடவுள் எவரும் இல்லை என்றும் கூறுகின்றனர். அந்த மாதிரி ஏத்திஸ்ட், அதாவது நாஸ்திகர்கள், கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள், அசுரர்கள் என்ன சொல்கிறார்கள் அப்படின்னா, இந்த உலகத்தை வந்து பகவான் படைத்தார் அப்படின்னா அவங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. இது அஸ்திவாரம் இல்லாதது, கடவுள் அப்படின்னு ஒருத்தர் இல்லவே இல்லை. ஆண் பெண் உறவினாலே, காம இச்சையினாலே தான் வந்து குழந்தைகள் பிறக்கிறார்கள், ஜனத்தொகை பெருகுகிறது. அதுதான் காரணமே தவிர பகவான் அப்படின்னு ஒருத்தர் கிடையாது அப்படின்னு வந்து இந்த மாதிரியான நாஸ்திகர்கள் வந்து சொல்லுகிறார்கள். சோ அசுரத்தன்மை உடையவர்கள் கடவுள் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறார் அப்படிங்கிறத நம்பல. ஆண் பெண் உறவிலே குழந்தைகள் பிறக்கிறார்கள், சோ ஆத்மா அப்படின்னு ஒண்ணு இல்ல அப்படின்னு இவங்கள் வந்து சாஸ்திரங்களையும் நம்புவது கிடையாது. சோ இப்படிப்பட்டவர்கள் தான் ஏத்திஸ்ட், அதாவது நாஸ்திகர்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறார்கள். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஏதாம் திருஷ்டிமவஸ்தப்ய நஸ்தாத்மானோல்பபுத்தயः பிரபவத்யுக்த கர்மாணः சயாய ஜகதோஹிதாக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இத்தகு முடிவுகளை பின்பற்றி அறிவில்லாதவர்களுக்கு தம்மை இழந்தவர்களுமான அசுரர்கள் உலகத்தை அழிப்பதற்கான பலனற்ற கொடூரமான செயல்களில் ஈடுபடுகிறார்கள். சோ இத பார்த்தோம்னா உங்களுக்கு ஏதோ ஒண்ணு ஞாபகத்துக்கு வந்திருக்கு. என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம், சாட்ல போடுங்க. இத பார்த்தா உங்களுக்கு, இந்த பிக்சர்ல உள்ளதை பார்த்தா என்ன ஞாபகத்துக்கு வருதுன்னு. யாருக்குமே எதுவுமே தோணலையா? சரி, நானே சொல்றேன். மோலியா இல்ல மாதாஜி, ஹிரோஷிமா நாகசாகி. சரிங்களா? சோ அது என்ன அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். உலகப்போர்ல ஜப்பான் மேல அணுகுண்டு வீசப்பட்டது. அது ஞாபகத்துக்கு வந்திருக்கும்னு நினைச்சேன் நான் உங்களுக்கு. ஏன்னா இந்த ஸ்லோகத்துக்கு சம்பந்தப்பட்டதா இருக்கு இல்லையா, அதனால இந்த முடிவுகளை பின்பற்றி அறிவில்லாதவர்களும் தம்மை இழந்தவர்களுமான அசுரர்கள். சோ அறிவில்லாத, இக்னரன்ஸ்ல இருக்காங்க. தங்களுடைய அறிவை வந்து இல்யூஷன், மாயை திருடி கொண்டு போய்விட்டது.
சோ இந்த மாதிரியான அசுரர்கள் வந்து புதுசு புதுசா ஏதாவது ஒண்ணா கண்டுபிடிச்சிட்டே இருக்காங்க. ஆனா கண்டுபிடிப்புகள் எல்லாமே இந்த உலகத்திற்கு பயனளிக்கிறதா அப்படின்னு கேட்டா இல்லை. இந்த உலகத்திற்கு அழிவுப்பாதைக்குத்தான் அழைத்து செல்கிறது. சோ இந்த இந்த அசுரர்கள் எல்லாமே உலகை அழிப்பதற்கான அழிவு பாதைக்கு இட்டு செல்கிறார்கள். சோ அவங்களுடைய புலன் நுகர்விற்காக ஏதாவது ஒன்றை கண்டுபிடிக்கிறார்கள். அதனால வந்து அமைதி கெடுகிறது. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ நம்ம கிட்ட வந்து செல்போன் இருந்துச்சு, அதுல வந்து கேமரா எல்லாம் இல்லாம சும்மா இருந்துச்சு இல்ல, அந்த பட்டன் போன் மட்டும் இருந்துச்சு. அது இருந்தப்ப ரொம்ப நல்லாதான் இருந்துச்சு. ஆனா இப்போ என்ன பண்ணிடுச்சு, வீடியோ எடுக்கலாம் எல்லாம் அந்த கேமரானால அப்படிங்கிற வசதி எல்லாம் மேல மேல கண்டுபிடிச்சு வர வர யாராவது ஒருத்தங்க ஆக்சிடென்ட் ஆகி விழுந்திருந்தா கூட யாராவது ஒருத்தர் வந்து அந்த வீடியோ தான் எடுத்துட்டு இருக்காங்களே ஒழிய அவங்களை காப்பாற்றுவதற்கு யாரும் முயற்சி செய்வது கிடையாது. அப்போ அவ்வளவு குரூரமான மனம் படைத்தவர்களாக மனிதர்கள் வந்து மாறிக்கொண்டே இருக்கிறார்கள். அப்போ இந்த மாதிரியான கண்டுபிடிப்புகள்னால நம்மளுக்கு என்ன யூஸ் அப்படின்னு கேட்டா ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். சோ இந்த மாதிரி கண்டுபிடிப்புகளை எல்லாம் யார் செய்கிறார்கள் அப்படின்னா, கொஞ்சம் கூட இறை உணர்வே இல்லாத அந்த ஏத்திஸ்ட் அந்த மாதிரி ஆளுங்கள் தான் இந்த மாதிரியான புது புது கண்டுபிடிப்புகளை எல்லாம் செய்து கொண்டு உலகத்தை வந்து அழிவு பாதைக்கு இட்டு செல்கிறார்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. ஹரே கிருஷ்ணா பிரபு. அடுத்து காமாமாஸ்ரித்ய துஸ்பூரம் தம்பமானமதான்விதாः மோகாத் கிரஹீத்வா சத்கிராஹான் பிரவர்த்ததே சுசீவ்ருதாः. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அசுரத்தன்மையுடையவர்கள் திருப்தி அடையாத காமத்துடன் தஞ்சமடைந்து அவர்களுடைய காமத்தை திருப்திப்படுத்தவே முடியாது. அவங்களுக்கு நிறைய காமம் அப்படின்னா ஏதோ ஒண்ணுன்னு நினைச்சு கூடாது. அவங்களுக்கு நிறைய ஆசைகள், எல்லா ஆசைகளுக்குமே காமம் தான் போயிடும். சோ அவர்கள் வந்து அவர்களுடைய காமம் வந்து திருப்தி செய்ய முடியாத காமமாக இருக்கிறது. அது மட்டும் கிடையாது, அவர்களுக்கு கர்வம் இருக்கிறது. அந்த பொய் கௌரவத்தின் கவர்ச்சியில் மூழ்கி மயங்கி கிடக்கிறார்கள். எப்போதும் தூய்மையற்ற விரதங்களில் ஈடுபடும் அவர்கள் நிரந்தரமற்ற பொருள்களால் கவரப்படுகிறார்கள். சோ அவங்க இருக்கிறது எல்லாமே ஏகாதசி விரதமா சிவராத்திரி விரதமா கிடையாது. அவங்க இஷ்டத்துக்கு அவங்க ஏதாவது இருப்பாங்க. ஏதாவது ஒரு கோரிக்கை நிறைவேறல அப்படின்னா வயிறு நிறைய சாப்பிட்டு உண்ணாவிரதம் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போர்டெல்லாம் போட்டுட்டு உட்கார்ந்துருவாங்க. சோ இந்த மாதிரி தூய்மை இல்லாத விரதங்களில் எல்லாம் வந்து அவங்க ஈடுபடுவாங்க அப்படின்னு இங்கே வந்து சொல்லப்படுகிறது. சோ அசுரர்களின் காமம் திருப்தி செய்ய முடியாதது. அவர்கள் வந்து ஜட சுகத்திற்காக ஆசைகளை பெருக்கிக் கொண்டே போவார்கள். இங்க அவங்களுக்கு என்ன இருக்கு பாருங்க, இல்லிசிட் ரிலேஷன்ஷிப், தகாத உறவு முறைகள், கேம்பிளிங் சூதாடுவார்கள், இன்டாக்சிகேஷன் சோ அந்த போதைப் பொருள்கள் எல்லாம் வந்து பயன்படுத்துவார்கள், மீட் ஈட்டிங் சோ இது எல்லாமே வந்து அவர்களுக்கு வந்து ரொம்ப ஆசையா செய்வாங்க. சோ தங்களுக்கென்று சொந்தமாக ஒரு கடவுளை கூட படைச்சிட்டு சொந்த வேதாந்தங்களை கூட படைச்சிட்டு அதுக்கேத்த மாதிரி நடப்பாங்க. சாஸ்திரங்கள் என்ன சொல்கிறதோ அதன்படி நடக்கவே மாட்டார்கள். மது, மங்கை, மாமிச உணவு, போதைப் பொருள்கள் இவற்றாலே வந்து ரொம்ப கவரப்படுகிறார்கள். சோ இவர்கள் வந்து வேகமாக எதை நோக்கி நடைபோடுகிறார்கள், நரகத்தை நோக்கிதான் நடைபோடுகிறார்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. ஹரே கிருஷ்ண பிரபு. 11-12 படிச்சிருங்க. சிந்தாமபரிமே யாஞ்ச பிரளயாந்தாமுபாஸ்ரிதாः காமோபமோக பரமா ஏதாவதிதி நிச்சிதாः ஆசாபாச சதைர்பக்தா காமக்ரோத பராயணாः ஈஹந்தே காமமோகார்த்தம் அஞ்ஞானேயார்த்த சஞ்சயான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மனித நாகரிகத்தின் முக்கிய தேவை புலன்களை திருப்தி செய்வதே என்று அவர்கள் நம்புகின்றார்கள். சோ இந்த மனிதனாக நம்ம பிறந்ததுக்கே என்ன காரணம் அப்படின்னா, நம்ம எல்லா சுகங்களையும் நாம் அனுபவித்துக் கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய புலன்களை நாம் திருப்தி செய்து கொண்டே இருக்க வேண்டும். நம் குடும்பத்தார்களுடைய ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றி கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்னு தான் அவங்க வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இவ்வாறாக வாழ்வின் இறுதி வரையுள்ள அவர்களது கவலைகள் அளக்க முடியாதவை.
சோ அவங்களுடைய ஆசைகளையும் குடும்பத்தார்களுடைய ஆசைகளையும் அவர்கள் வந்து நிறைவேற்ற முடியாத போது அவர்கள் வந்து அவர்கள் கவலைக்கு உட்படுகிறார்கள். சோ ஏங்குகிறார்கள், கோபப்படுகிறார்கள், பேராசைப்படுகிறார்கள். கிடைக்காத போது அவர்கள் வந்து என்ன வேணுமானும் செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். சோ ஆசைகள் என்னும் நூற்றுக்கணக்கான கயிறுகளால் பந்தப்படுத்தப்பட்டு காமத்திலும் கோபத்திலும் மூழ்கி அவர்கள் புலனுணர்ச்சிக்கான அநியாயமான வழிகளில் செல்வத்தை சேகரிக்கின்றனர். சோ எனக்கு செல்வம் வேண்டும் அப்படின்னா அவன் வந்து என்ன வழியில வேணாலும் வந்து அவன் செல்வம் சேர்க்க தயாராக இருக்கிறான். எதற்காக அப்படின்னா புலன் நுகர்ச்சிக்காக. சோ இந்த மாதிரி செல்வம் சேர்ப்பதிலே அவன் வந்து கொஞ்சம் கூட தயங்குவதில்லை. இது நியாயம், இது அநியாயம், இது வந்து தர்மத்திற்கு புறம்பாக நடக்கிறோம் அப்படிங்கிற அந்த நினைப்பெல்லாம் வந்து அவர்களுக்கு கிடையாது. அதனால அவர்கள் வந்து எதுவும் செய்ய தயாராக இருக்கிறார்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. ஹரே கிருஷ்ணா பிரபு. இதமத்யம் மயா லப்தம் மிமம் பிராப்சே மனோதரம் இதமஸ்தி தபி மே இதமஸ்தி தபி மே भविष्यति पुनर्धनम् असौ मया हतः शत्रुस् अनिष्ये सापरानपि ईश्वरोऽहमहं भोगी सिद्धोऽहं बलवान् सुहि आट्योऽपि वजनवामस्मि कोऽन्योऽस्ति शत्रुसो मया यक्षये दास्यामि मोदिष्य इत्यज्ञानविमोहिताः. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அசுரத்தன்மை உடையவன் எண்ணுகிறான். அவன் என்ன நினைக்கிறான் அப்படின்னா, இன்று என்னிடம் இவ்வளவு சொத்து உள்ளது, எனது திட்டங்களின்படி நான் நிறைய லாபம் அடைய போகிறேன், தற்போது எவ்வளவு என்னுடையதாக இருக்கிறது, எதிர்காலத்தில் இது மேல்மேலும் பெருகும். சோ இன்னைக்கு வந்து என்கிட்ட இவ்வளோ இருக்கு, அடுத்த பினான்சியல் இயர்க்குள்ள நான் என்னுடைய சொத்தை வந்து இவ்வளவா மாத்தணும் அப்படின்னு அவன் ஒரு இது வச்சிருக்கான், டார்கெட் வச்சிருக்கான். சோ என்னுடைய திட்டங்களின்படி அப்படின்னா அவன் திட்டம் போட்டு வச்சிருக்கான், பிளான்ஸ் நிறைய வச்சிருக்கான். சோ லாபம் வரும், அந்த லாபத்தினாலே என்னுடைய சொத்தின் மதிப்பை வந்து இவ்வளவா வந்து நான் இன்க்ரீஸ் பண்ணிடுவேன், எதிர்காலத்துல ஃபியூச்சர்ல இது மேலும் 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 பெருகி கொண்டே போகும். சோ இவன் என்னுடைய எதிரி. சோ அந்த திட்டங்களை செயல்படுத்துவதற்கு நடுவுல யாராவது குறுக்க வந்தா அவர்களை வந்து எதிரியாக வந்து பாவிக்கின்றான். சோ அந்த எதிரியை கொள்வதற்கு கூட அவன் தயங்குவதில்லை. சோ என்னுடைய மற்ற எதிரிகளையும் நான் வந்து கொன்னிடுவேன் அப்படிங்கிறான். சோ நானே எல்லாவற்றின் இறைவன், அவனை நானே வந்து இறைவன் சொல்லிக்கிறான், அகம் பிரம்மாஸ்மி அப்படின்ட்டு. சோ நானே அனுபவிப்பாளன். சோ நமக்கெல்லாம் தெரியும் பேரு பரம அனுபவிப்பாளர் அப்படிங்கிறவர் பகவான் தான் அப்படின்ட்டு. சோ இங்க என்ன சொல்றான் அந்த இவன் ஏத்திஸ்ட் என்ன சொல்றான், நானே அனுபவிப்பாளன் அப்படின்னு சொல்றான். நானே பக்குவமானவன், பலமுடையவன், மகிழ்ச்சியானவனும் நானே. என்கிட்ட இவ்வளவு சத்து இருக்கு, என்னுடைய சொந்தக்காரர்கள் எல்லாமே வந்து ரொம்ப பணம் படைத்தவர்கள் தான். சோ செல்வாக்கு மிக்க உறவினர்களால் சூழப்பட்ட மிகப்பெரிய செல்வந்தன் நானே. சோ என்னுடைய சொந்தக்காரர்களும் செல்வாக்கு மிகுந்தவர்கள். சோ அவர்கள் எல்லாம் புடைசூழ நான் வாழ்கிறேன். சோ என்னை மாதிரி சக்தியுடையவன், என்னை மாதிரி மகிழ்ச்சியாக வாழ்பவன் யாருமே கிடையாது அப்படின்னு அவன் நினைச்சுக்கிறான். அப்ப நான் யாகங்கள் செய்வேன், தானங்கள் கொடுப்பேன், இவ்வாறு இன்பமாக இருப்பேன். இவ்விதமாக அத்தகு மக்கள் அறியாமையினால் மயக்கப்பட்டுள்ளனர். இவங்க செய்கின்ற யாகங்கள் எல்லாமே வந்து தங்களுடைய பேரை புகழை பரப்புவதற்காக, பொய் கௌரவத்திற்காக செய்யப்படுகிறது. சோ அது பலனளிக்காது. இவர்கள் கொடுக்கக்கூடிய தானங்களும் கூட அவர் நேர்வழியிலே வந்து கொடுப்பது இல்லை. அவங்களுக்கு கொடுக்க மனசே இல்லாம கொடுப்பாங்க, யாருக்கு கொடுக்கணுமோ அவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி எல்லாம் தானங்கள் வந்து செய்வார்கள். இவர்கள் தான் வந்து அசுரர்கள். சோ இதுதான் வந்து இந்த 3 ஸ்லோகங்களுடைய விளக்கம். ஹரே கிருஷ்ணா. अनेक सिद्ध विप्रांता मोहजाल समावृताः प्रसक्ता कामभोगेषु वदन्ति नरकेषु सौ. இவ்வாறு அநேக கவலைகளால் குழப்பமுற்று மோகத்தின் வலையினால் சூழப்பட்ட அவர்கள் புலனின்பத்தில் பலமான பற்றுடையவர்களாகி நரகத்தில் வீழ்ச்சியுறுகின்றனர்.
சோ இந்த மாதிரி ஆசைகள் நிறைந்த மக்கள் வந்து மோகத்தினால, அந்த மோக வலையினால அவர்கள் வந்து சூழப்பட்டிருக்கிறார்கள். சோ புலனின்பத்திலே ஈடுபட்டிருக்கிறார்கள். அதுல ரொம்ப பற்றுடையவர்களாக இருக்கிறார்கள். அதுதான் வாழ்க்கையின் நோக்கம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறவர்கள் இந்த அவர்கள் வந்து இறந்து போனதுக்கு அப்புறமா எங்க போவாங்க அப்படின்னு பார்த்தா அவர்கள் வந்து நரகத்தில் வீழ்ச்சி விடுகின்றனர். நரகத்திற்கு தான் கீழான பிறவிகள் எடுத்து அவர்கள் வந்து நரகத்திற்கு செல்லுவார்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகம் வந்து நமக்கு சொல்லுகிறது. 17 படி ஆத்ம சம்பாவிதா ஸ்தப்தா தனமான மதான்விதாக யஜந்தே நாம யஜ்ஞைஸ்தே தம்பேனா விதி பூர்வகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. செல்வத்தாலும் பொய் கௌரவத்தாலும் மயக்கப்பட்டு தன்னில் திருப்தியுற்று எப்போதும் திமிருடன் விளங்கும் இவர்கள் சில சமயங்களில் எந்த சட்ட திட்டத்தையும் பின்பற்றாமல் பெயரளவில் கர்வத்துடன் யாகங்களை செய்கின்றனர். சரியான எக்ஸாம்பிள் இதுக்கு சொல்லணும்னா ராவணனை சொல்லலாம். சோ அவன் என்ன பண்ணினான் அப்படின்னா சொர்க்கத்துக்கு போக படிக்கட்டுகளை கட்ட ஆரம்பிச்சுட்டான் இல்லைங்களா. சோ அந்த மாதிரி அவனுக்கு தனியா சட்டம், கர்வம், சோ அவனுக்கு தனியா யாகங்கள், இந்த மாதிரி எல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. செல்வம் நிறைய இருக்கிறதுனால பொய் கௌரவம், அதனால மயக்கப்பட்டிருக்கிறார்கள். சோ ரொம்ப திமிர் இருக்கு, ரொம்ப திருப்தி இருக்கு. சோ அதனால எந்த சட்ட திட்டத்தையும் வந்து அவர்கள் வந்து மதிப்பதே கிடையாது அப்படின்னு இந்த ஸ்லோகம் வந்து நம்மளுக்கு சொல்கிறது. சோ ஆனா வந்து அவங்க என்ன செய்வாங்க, சில பேர் என்ன செய்வாங்க, துறவிகளுடைய ஆடையை அணிந்து கொண்டு சோ அவர்கள் வந்து இழிவான செயல்கள் எல்லாமே வந்து செய்வார்கள். நிறைய பேரை நம்ம பார்த்திருக்கோம் இல்லைங்களா. இப்போ நம்ம அட் பிரசன்ட் கூட நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். சோ காவி உடையை அணிந்து கொண்டு அவர்கள் வந்து செய்யத்தக்காத செயல்கள் அனைத்தையும் செய்வதை நாம பார்த்துட்டு இருக்கிறோம். சோ அவங்களும் இதுக்கெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள் தான். ஹரே கிருஷ்ணா. அகங்காரம் பலம் தர்பம் காமம் क्रोधञ्च संश्रिताः மாமாத்ய பரத்தேஹேசு பிரத்விஷந்தோப்ய சூயகாக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அகங்காரம், பலம், தற்பெருமை, காமம் மற்றும் கோபத்தில் மயங்கியுள்ள அசுரர்கள். சோ இதெல்லாமே அசுர குணங்கள். இந்த அசுர குணங்கள் அந்த அசுரர்களை மயக்கி வைத்திருக்கிறது. சோ அதனால அவங்க அதுல வந்து கட்டுண்டு கிடக்கிறார்கள். தங்களுடைய சொந்த உடல்களிலும் பிறருடைய உடல்களிலும் வீற்றுள்ள பரமபுருஷ பகவானிடம் பொறாமை கொண்டு உண்மையான மதத்தினை நிந்திக்கின்றனர். மதம்னா நீங்க இந்து மதம், கிறிஸ்டியன், முஸ்லிம் அப்படின்னு உண்மையான தர்மம், உண்மையான தர்மத்தினை நிந்திக்கின்றனர். சோ அசுரர்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய மனசுக்குள்ள இருக்கிற பகவானையும் வந்து அவங்க கஷ்டப்படுத்துறாங்க. அவர்களுடைய எதிரிகளுடைய மனசிலே இருக்கக்கூடிய பகவானையும் வந்து அவர்கள் வந்து பகவான் மேல பொறாமை கொண்டு அவர்கள் வந்து அந்த உண்மையான தர்மத்தினை வந்து நிந்திக்கிறார்கள். இது இந்த பிக்சர் வந்து சிசுபாலன் வதத்தை பற்றி சொல்லுகிற அந்த பிக்சர். சோ இறைவனுக்கு எதிரானவனாக, இறைவன் மேல் பொறாமை கொண்டவர்களாக, சோ இதயத்திலும் எல்லாருடைய இதயத்திலும் பகவான் இருக்கிறார் அப்படிங்கிறதை அவர்கள் வந்து ஏற்றுக்கொள்வது கிடையாது. தனக்கு சமமானவன் உலகிலே கிடையாது என்று எண்ணுகிறான். யாரேனும் அவர்களுக்கு எதிரிகள் வந்தால் அவர்களை அழிப்பதற்கு கூட அவர்கள் வந்து தயங்குவதில்லை. ஹரே கிருஷ்ண பிரபு. தானகம் திவிசக க்ரூரான் சம்சாரேசு நராதமான் சிபாம்யஜரஸ்ய மசுபான் ஆசூரி ஸ்வேவ யோனிசூம். பொறாமையுடன் கருணையின்றி இருக்கும் இத்தகு கடைநிலை மனிதர்களை ஜடவாழ்வு என்னும் கடலில் பல்வேறு அசுர இனங்களுள் நான் நிரந்தரமாக தள்ளுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. சோ இவங்களுக்கு என்ன இருக்குது, பொறாமை நிறைய இருக்குது, கருணை இருக்கிறதா கொஞ்சம் கூட கிடையாது. சோ இவங்க எப்படி இருக்காங்க, கடைநிலை மனிதர்கள். சோ இந்த மாதிரி இருக்கிறவங்களை வந்து சம்சார சாகரம் அப்படிங்கிற இந்த கடலில நான் எங்க தள்ளுறேன் அப்படின்னா ரொம்ப ரொம்ப கீழான நரகங்கள், சோ கீழான உயிரினங்கள் வாழ்கின்ற அந்த அசுரர்கள் வந்து வாழ்கின்ற, சோ மனித கர்ப்பத்துக்குள்ள வைக்கிறது இல்ல பகவான், இவங்களை எல்லாம் வந்து அசுர கர்ப்பத்துல வச்சிடுறாரு. அசுர கர்ப்பத்துல வச்சாதான் அவங்க எங்க வாழ்றாங்களோ அங்க போய் விடுவாங்க.
சோ அந்த அசுர கர்ப்பத்திலே வைத்து அவர்களை வந்து அங்க நிரந்தரமாக தள்ளுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ பகவான் வந்து எல்லாருக்கும் சமமானவர், எல்லாத்தையும் சமமா நடத்துறவர், எல்லாத்துக்கும் வந்து கருணையை காட்டக்கூடியவர் அப்படின்னு சொன்னீங்களே அப்படின்னா, ஆமா எல்லாமே சரிதான். ஆனால் இப்படிப்பட்ட மனிதர்கள் நிறைய அசுரர்கள் இருந்திருக்கிறார்கள். ஆனா வந்து எல்லாருமே பகவானுடைய கையினால இறந்து அவர்கள் மோட்சம் அடைந்திருக்கிறார்கள். ஆனால் இப்படிப்பட்டவர்களை வந்து பகவான் வந்து இது வந்து அவங்களுக்கு ஒரு படிப்பனையாக இருக்கட்டும் சொல்லிதான் வந்து அவரை வந்து இந்த அசுர இனங்களுக்குள் வந்து அசுர கர்ப்பத்திலே அவர் வந்து வைக்கிறார். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது ஆசுரீம் யோனிமாபன்னா மூடா ஜன்மனி ஜன்மனி மாமப்ராப்யைவ கௌந்தேய ததோ யாந்த்ய யதமங்கதிம். ஹரே கிருஷ்ணா. குந்தியின் மகனே, அசுரத்தனமான வாழ்வினங்களில் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கும் இவர்கள் என்றுமே என்னை அடைய முடியாதுன்னு சொல்லிட்டார் பகவான். சோ இப்படிப்பட்டவர்கள் அசுரத்தனமானவர்கள் யாரையெல்லாம் நான் அசுர கர்ப்பத்திலே வைத்து கீழ உலகத்துக்கு தள்ளினேனோ இவர்கள் வந்து என்னை அடைய முடியாது. அப்போ இவங்களுடைய கதி என்ன? படிப்படியாக அவர்கள் மிகவும் வெறுக்கத்தக்க வாழ்வினங்களிலே மூழ்குகின்றனர். சோ வெறுக்கத்தக்க அந்த மாதிரியான ஒரு பிறவிதான் அவர்களுக்கு மறுபடியும் வந்து எடுத்துக்கொண்டே இருப்பார்கள். சோ அந்த மாதிரியான நரகத்திற்கு நான் தள்ளுறேன் அப்படின்னு பகவான் சொல்லியிருக்கிறார். ஹரே கிருஷ்ணா. த்ரிவிதம் நரகஸ்யேதம் துவாரம் நாசனமாத்மனஹ காமக்ரோதஸ்ததோ லோபஹ தஸ்மாதேதத்ரயம் தஜேத். ஹரே கிருஷ்ண மாதாஜி. காமம், கோபம், பேராசை இந்த மூன்றுமே நம்மை வந்து நரகத்திற்கு கூட்டிச் கொண்டு செல்ல போகின்ற கதவுகள், நரகத்தின் 3 வாயில்கள் அப்படின்னு சொல்லலாம். சோ நம்ம கிட்ட காமம் இருந்தாலும் கோபம் இருந்தாலும் பேராசை இருந்தாலும் நம்ம இனிமே வந்து அதையெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியேற்றி விட வேண்டும். இல்லைன்னா இது நரகத்தின் வாசல். சோ நரகத்திற்கு நம்மை அழைத்து செல்லக்கூடியது. இது வந்து ஆன்மாவை வந்து நம்மளுடைய அழிவு பாதைக்கு கூட்டிக் கொண்டு போய்விடும். சோ ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இதை தெரிந்து கொண்டு இந்த 3 குணங்களையும் வந்து விலக்கி வைத்து விட வேண்டும் அப்படின்னு இந்த ஸ்லோகம் வந்து நம்மளுக்கு சொல்லுகிறது. ஒரு நிமிஷம். இந்த காமமும் கோபமும் இந்த குரோதம், காமம் கோபம் பேராசை இது வந்து நம்ம வந்து ஜடத்தலையிலே தள்ளுகிறது. ஜடத்தலையிலே தள்ளுகிறதுனால நாம கர்மாக்கள் செய்து கொண்டே இருப்போம், பாவ புண்ணியங்களில் வந்து சேர்த்து கொண்டே இருப்போம். அதனால மறுபடியும் பிறவி எடுக்க வேண்டும். சோ அதனாலதான் இந்த 3 குணங்களையும் நாம் விலக்கி வைத்து விட வேண்டும் அப்படின்னு பகவான் சொல்றார். அடுத்தது ஏதைர் விமுக்த கௌந்தேய தமோத்ரைரைஸ்திர்பிரை நரக ஆசரத்யாத்மன ஸ்ரேயஹ ததோ யாதி பராங்கதிம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. குந்தியின் மகனே, நரகத்தின் இந்த 3 கதவுகளிலிருந்து தப்பிய மனிதன். சோ நரகத்தோட இந்த 3 வாசல்களிலிருந்து நம்ம தப்பிச்சு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன நடக்கும்? தன்னுணர்விற்கு அனுகூலமான செயல்களை செய்து படிப்படியாக பரம இலக்கை அடைகிறான். அப்ப நம்ம ஆன்மீகத்துல ஈடுபடுவோம். நம்மளுக்கு கோபமே இல்லை, ஆசையே இல்லை, பேராசையே இல்லை, காமமே இல்லை அப்படின்னா நம்மளுடைய மனது தூய்மையாகிறது, பக்குவம் அடைகிறது. அப்போ பகவானை நோக்கி நாம வந்து ஆன்மீக செயல்களிலே ஈடுபடுவோம். சோ பகவானை நோக்கி பரம இலக்கை அடைவதற்காக நாம் முயற்சிகள் செய்வோம். என்னென்ன முயற்சிகள் செய்வோம் அப்படிங்கிறது அடுத்த ஸ்லோகத்துல சொல்றாங்க. இங்க கூட இது வந்து ஸ்டெப்பிங் ஸ்டோன்ஸ் தான். அக்செப்டன்ஸ் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர், அப்புறம் ஸ்டடி ஆஃப் வேதா, ஆஸ்டரிட்டி, சென்ஸ் கண்ட்ரோல், ஸ்பிரிச்சுவல் நாலேஜ். சோ இதுதான் வந்து படிப்படியாக பரம இலக்கை அடைவது. அக்செப்டன்ஸ் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்னா ஒரு டிசிப்ளிக் சக்சஷன்ல வந்த ஒரு குருவை வந்து சரணடைதல். ஸ்டடி ஆஃப் வேதா, அவர் என்ன நம்மளுக்கு சொல்லிக் கொடுப்பார்? வேதங்களை பற்றி எல்லாம் நம்மளுக்கு சொல்லிக் கொடுப்பார். ஆஸ்டரிட்டிஸ், எதெல்லாம் நம்ம செய்யணுமோ, எந்த மாதிரியான செயல்கள் அந்த ஆஸ்டரிட்டிஸ் செய்யணுமோ அதெல்லாம் சொல்லிக் கொடுப்பார். எப்படியெல்லாம் புலன்களை வந்து கண்ட்ரோல் பண்ணணும், பக்தி தொண்டு செய்வதனாலே நம்முடைய புலன்கள் எல்லாம் கண்ட்ரோலுக்கு வரும்.
அப்ப நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா ஸ்பிரிச்சுவல் நாலேஜ், ஞானத்தை, ஆன்மீக ஞானத்தை நம்மால் வந்து விருத்தி செய்து கொள்ள முடியும். இதுதான் படிப்படியான ஸ்டெப்பிங் ஸ்டோன்ஸ் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். அடுத்தது यशास्त्रविधिमुत्सृज्य वर्तते कामकारतः न स सिद्धिमवाप्नोति न सुगम न परां गतिम्. हरे कृष्ण माताजी. சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தனது மனம் போன போக்கில் செயல்படுபவன் பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கையோ அடைவதில்லை. நசித்திம் நசுகம் நபராம் அப்படின்னா அடைவது இல்லை இல்லை அப்படின்னு சொல்றாங்க. என்னெல்லாம் அடைவது இல்லை? தன்னோட மனம் போன போக்குல செயல்பட்டா அவன் வந்து சாஸ்திர விதிகளை புறக்கணிக்கிறான். சாஸ்திரம் எதையெல்லாம் செய்யன்னு சொல்றோ அதை செய்யறது இல்ல, எதையெல்லாம் செய்ய வேண்டாம்னு சொல்லுதோ அதையெல்லாம் அவன் செய்கின்றான். தன்னுடைய மனம் போன போக்கிலே செயல்படுகிறான். அப்ப அவனுக்கு என்னெல்லாம் கிடைக்காது அப்படின்னா சுகம் கிடைக்காது, பக்குவம் கிடைக்காது, பரம இலக்கை அடைய முடியாது. நசசித்தின் நசுகம் நபராம். சோ இது எல்லாமே மூன்றுமே அவனுக்கு கிடைக்காது. இங்க வந்து அது மட்டும் கிடையாது, இவன் வந்து பகவான், இப்படிப்பட்ட மனிதர்கள் வந்து பகவானால் புறக்கணிக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். तस्मा शास्त्रं प्रमाणं ते कार्य व्यवस्थितौ ज्ञात्वा शास्त्रविदो नोक्तं कर्म कर्तुमिहार्हसि. हरे कृष्ण माताजी. எது கடமை என்றும் எது கடமையல்ல என்றும் சாஸ்திரங்களின் விதிகளால் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு விதிக்கப்பட்ட கடமை என்ன? எப்படி அர்ஜுனர் வந்து என்ன சொன்னார்? நான் வந்து போர் செய்ய மாட்டேன், நான் வந்து காட்டுக்கு போய் தவம் பண்றேன் அப்படின்னு சொன்னார். சோ அது அவருடைய கடமையா? காட்டுக்கு போய் தவம் பண்றது அவருடைய கடமை அல்ல, வில்லேந்தி போர் செய்ய வேண்டியதுதான் அது கடமை. அப்போ சாஸ்திரம் வந்து நம்மளுக்கு கடமைகளை விதித்திருக்கிறது. அந்த கடமைகள் வந்து எது எது நம்முடைய கடமை அல்ல அப்படிங்கறத வந்து நம்ம வந்து புரிந்து வைத்திருக்க வேண்டும். சோ படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு எதுக்காக தெரிஞ்சு வச்சிருக்கணும்? நம்ம ஸ்டெப்பிங் ஸ்டோன்ஸ் மூலமா, இதுதான் வந்து நம்மளுக்கு ஸ்டெப்பிங் ஸ்டோன்ஸ், நம்மளை அடுத்த படிக்கு நம்ம அடுத்த லெவலுக்கு அழைத்து கொண்டு போவதற்கு, படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு இந்த சட்ட திட்டங்களை வந்து அவன் அறிந்து செயல்பட வேண்டும் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகம் வந்து நமக்கு சொல்லுகிறது. சோ மனிதர்கள் வந்து 4 விதமான குறைபாடுகளை உடையவர்கள் அப்படின்னு முதலில் நாம் பேசியிருக்கோம் இல்லைங்களா? சோ அவர்கள் வந்து ஏமாற்றும் குணமுடையவர்கள், தவறு செய்யும் இயல்பு உடையவர்கள், பக்குவமற்ற புலன்களை கொண்டவர்கள், மாயைக்கு உட்பட்டவர்கள். சோ இப்படிப்பட்ட மனிதர்கள் வந்து சட்டம் இயற்றுகிறார்கள் அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த சட்டம் மட்டும் பூரணமாக முழுமையாக இருக்குமா அப்படின்னா இல்ல, அதுலயும் ஓட்டை இருக்கும், அந்த சட்ட திட்டங்களுக்குள்ளே ஓட்டை இருக்கும். சோ அது வந்து முழுமையானது கிடையாது, சரியானது கிடையாது. அப்ப நம்ம என்ன பண்றது அப்படின்னா சாஸ்திரம் என்ன சொல்கிறதோ அதை கண்ணை மூடிக்கொண்டு நம்பிவிட வேண்டும். ஏன் நம்பணும்? நான் ஏன் நம்பணும்? எதுக்காக நம்பணும் அப்படின்னா நம்மளுடைய பெரியவர்கள், நம்மளுடைய ஆச்சாரியர்கள், நமக்கு முன்னாடி வந்தவங்க எல்லாம் அதை வந்து அப்படியே ஃபாலோ பண்ணிருக்காங்க, ஃபாலோ பண்ணி பகவானை அடைந்திருக்கிறார்கள். சோ அவங்க செய்யறது வந்து தப்பா இருக்குமா? ஒரு நாளும் இருக்க முடியாது. சோ அப்படிப்பட்ட பெரியவர்கள், ஆச்சாரியர்கள் ஃபாலோ பண்ணதுனால நம்மளும் வந்து அவர்கள் ஃபாலோ பண்ண அதே தர்மத்தை, அதே வந்து சாஸ்திரங்களை, அதே விதிகளை வந்து நாமும் ஃபாலோ பண்ணணும். நம்ம தனியா வந்து நம்ம சட்டத்திட்டங்களை உருவாக்க கூடாது. ஏன் அப்படின்னா நம்ம வந்து குறைபாடு உடையவர்கள், அந்த 4 விதமான குறைபாடுகள் நம்ம கிட்ட இருக்கு. சோ இதனால இப்படி ஒருத்தன் வந்து தன்னை எப்போதுமே சத்துவ குணத்திற்கு வந்து உயர்த்தி கொள்ள வேண்டும். ஒரு ஆன்மீக குருவை அணுக வேண்டும், அவருடைய சொல்படி நடக்க வேண்டும். அப்பதான் ஒருத்தருடைய வாழ்க்கை வந்து வெற்றிகரமானதாக இருக்கும். இங்க பாருங்க, இவங்க யாரு அப்படின்னு கேட்டா சாந்திபனி முனிவர். நம்ம கிருஷ்ணர் பலராமர் 2 பேர்த்துக்கும் இவர் தான் வந்து குலகுரு. சோ குருவாக இருக்கிறார். சாந்திபனி முனிவர்கிட்ட வந்து இவங்க வந்து கல்வி கத்துக்கிறாங்க. சோ அந்த மாதிரி நம்மளும் வந்து ஒரு குருவை சரணடைந்து அவருடைய வழிகாட்டுதலின்படி நடந்து நம்முடைய வாழ்க்கையும் நம்ம வந்து வெற்றிகரமானதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா. பிரபு அடுத்தது முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன். முடிஞ்சிச்சு மாதாஜி. கடைசி ஸ்லோகம் வாசிச்சிருங்க மாதாஜி.
படிச்சிருவோம், சொல்லிடுவோம். ओम तस्य तिदि श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्म विद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे दैवासुर संपत् विभाग योगो नाम षोडशोऽध्यायः। हरिः ओम तत्सत्। श्रीकृष्णार्पणमस्तु। कायेन वाचा मनसेन्द्रियैर्वा बुद्ध्यात्मना वा प्रकृते स्वभावात् करोमि यत् सकलं परस्मै श्रीनारायणायेति समर्पयामि। नमस्करोमि। हरि ओम तत्सत्। श्री कृष्ण अर्पणमस्तु। हरे कृष्ण माताजी। Thank you very much, Mataji. ओके ரெக்கார்டிங் ஆஃப் பண்ணிடுறேன் மாதாஜி.